ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு புலிஸ் வியூ. இன்றைக்கி நம்ம எவ்வளோ ஈஸியாக ரசகுல்லா செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ 2 லிட்டர் பாலை காச போகிறோம். பால் காஞ்சிட்டு இருக்கும்போது நல்லா இதுமாரி கலக்கி விடணும். பால் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம பால் திரியறதுக்காக லெமன் இல்லாட்டி வினிகர் ஊற்றணும். இப்போ நம்ம லெமன் ஊற்ற போகிறோம். நம்ம 2 லெமன் எடுத்துருக்கோம். இப்போ லெமன் ஊற்றிட்டோம். அப்படியே தடவிட்டே இருக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தடவிட்டே இருந்தோன்னா பால் நல்லா திரிஞ்சிரும், நம்மளுக்கு பன்னீர் கிடச்சிரும். பால் ஃபுல்லாக திரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த திரிஞ்ச பாலை வடிகட்ட போகிறோம். பன்னீராக நம்மளுக்கு கிடைக்கும். இது ஒன்றும் இல்லை, இது ஒரு ஃபில்டருக்கு மேலே ஒரு காட்டன் துணி போட்டு வச்சுருக்கோம் வடிகட்டத்துக்கு. இந்த ஃபில்டர் வழியாக தண்ணி இறங்கிட்டு இருக்கோம் ஃபுல்லாக. இப்போ நம்ம இதை பொழிய போகிறோம். இப்போ நம்ம இதை லெமன் யூஸ் பண்ணி பால் திரிச்சதால் லெமன் ஸ்மெல்லாம் வரும். அந்த ஸ்மெல்லாம் போகிறதுக்காக ஐஸ் வாட்டர் போட்டு நல்லா ஒரு இது பண்ணிக்கிறோம், க்ளீன் மாதிரி. இப்போ அந்த லெமன் ஸ்மெல்லு எல்லாமே போயிடும். க்ளீன் பன்னீராக நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ இது நல்லா புழிய போகிறோம். இது நல்லா கட்டியாச்சு. அப்படியே புழிவாங்க. நல்லா புழிஞ்சிக்கிட்டு ஒரு 1 ஹவருக்கு ஸ்டோர் பண்ணி வச்சிருவோம். அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடும், கீழே தொட்டிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ கட்டி வச்சுருந்த பன்னீரை திறக்கிறோம். இதை நல்லா உள்ளங்கையை வச்சு நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா பிசையணும். நல்லா அழுத்தி நல்லா பேஸ்ட்டாக வரணும். இது நல்லா பிசைஞ்சிக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அப்படியே நான் ஃபுல் ஸ்ட்ரென்த்து கொடுத்து அழுத்தி பிசையணும். அப்படியே பேஸ்ட் மாதிரி ஆகணும். அது நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம பால்ஸாக உருட்ட போகிறோம். நல்லா வச்சு 2 சைடு நல்லா உருட்டணும். அதில் விரிசலே இருக்கக்கூடாது. விரிசல் இருந்தால் பொழந்துக்கும். ஃபுல் க்ளோசிங் ஆகிடணும். சின்னதாக போட்டுக்கலாம். சின்னதாக போட்டாலே அது பெருசாகிடும். பால்ஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சிரப் பண்ண போகிறோம். குக்கர் எடுத்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதுமாதிரி லென்த்தியாக இருக்கணும். அப்போ தான் பால்ஸ் மேலேயும் கீழேயும் இறங்கி ஏறும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். 6 கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்தது 2 கப் சுகர் போட போகிறோம். ரெண்டு கப் சுகர் கொட்டியாச்சு. அடுத்தது நம்ம இதை கலக்கணும். நல்லா கட்ட விடாமல் நல்லா சிறப்பாக ஜீரா நல்லா கலக்கணும். ரொம்ப திக்காக தேவையில்லை, சிரப் லெவலில் இருந்தால் போதும். இதுமாரி லென்த்தியான பாத்திரம் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப குறுகலாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பால்ஸ் சின்னதாக இருக்கும். இப்போ எப்படியும் நம்ம இதை உள்ளே போட்டு வேக வைக்கும் போது லைட்டாக அப்படியே பெருசாக தெரியும். உங்களுக்கு பெருசாகிடும். பெருசாகிடுச்சுன்னா ஒன்றுக்கு ஒன்று அப்படியே பிரேக் ஆகிடும். இது மாதிரி இருந்துச்சுன்னா அப் அண்ட் டவுனில் ஸ்டோர் ஆகிக்கும்.
இப்போ சிரப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம உருட்டி வச்சு இந்த பால்ஸை போட போகிறோம். எல்லா பால்ஸும் போட்டாச்சு. நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு ஹை ஃப்ளேமில். பாருங்கள், பால்ஸ்லாம் நல்லா பெருசாக இருக்குது. இப்போ இன்னும் ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வைக்கணும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் இப்போ லோ ஃப்ளேமில் வைக்க போகிறோம். பால்ஸ் நல்லா பெருசாகிடுச்சு. அவ்வளோதாங்க, ரசகுல்லா ரெடி. இப்போ நம்ம ஏலக்காய் பொடியை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். வாவ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் ரசகுல்லா. 5 ஹவர்ஸ் நல்லா ஜீராவில் ஊறி இருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து சாப்பிட போகிறோம். பாருங்கள், இது எப்படி புட்டு காட்டுறாங்க பாருங்கள். வாவ், உள்ளே பாருங்கள், அப்படியே ஜீரா நல்லா ஊறி இருக்கு. செம்மையாக இருக்குது பாருங்கள். சுகர் பேஷண்ட்ஸ் அந்த ஜீராவை புழிஞ்சிட்டு சாப்பிட்ணுன்னா செம்ம. இந்த டிஷ் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். தேங்க்யூ.